Hello my dear sisters and brothers. நம்ம சேனலுக்காக புதுசா ட்ரைபாட் ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். அந்த ட்ரைபாடை அன்பாக்ஸ் பண்ணக்கூடிய வீடியோ தான் இது. நண்பர்களே, நம்ம சேனலுக்கு நீங்க கொடுத்த ஒரு ஆதரவுக்கும் அன்பிற்கும் மிகப்பெரிய நன்றிகள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம நண்பர்கள் யாராவது நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஒரு ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அனைத்தும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், அன்பாக்சிங் பண்ணிடலாம். காய்ஸ், நான் ஆர்டர் பண்ண இந்த ட்ரைபாட் நம்ம வீட்டுக்கு வந்தது உடனே நான் அதை பிரித்து அது எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டேன். நீங்களும் எந்த ஒரு பொருள் ஆர்டர் பண்ணாலும் அதுக்கு முன்னாடி அது நல்லபடியாக வந்திருக்கா, அதில் எதுவும் டேமேஜ் இருக்கான்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. ஏன்னா உடனுக்குடன் ரிப்ளேஸ்மெண்ட் நம்ம பண்ணிடலாம். அவங்க கொடுக்குற டைம் பார்த்திங்கன்னா 10 days தான். ஸோ அதுக்குள்ளே நம்ம அதை ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணிடலாம், நம்மளுடைய அமௌண்ட்டும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ ட்ரைபாடை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அதில் 2 பாக்ஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ் அதுதான் வெளியில் இருந்துச்சு. அதுக்குள்ளார இந்த பாக்ஸ் இருந்துச்சு. ஸோ நல்லா பாதுகாப்பாக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதுக்குள்ளே தான் நம்ம ட்ரைபாட் இருக்கக்கூடிய அந்த பேக் இருக்குது, அதை எடுத்து பார்த்துடலாம். இந்த பேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குவாலிட்டியான ஒரு விஷயமாக தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டிட்டு போகிறதுக்கு ஒரு ஸ்ட்ரைப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. நம்ம வெளியில் எங்கேயாவது போகிறோம், ஒரு ஃபோட்டோ ஷூட்டோ வீடியோவோ எடுக்க போகிறோம், அங்கே ஸ்டாண்ட் அதாவது ட்ரைபாட் வச்சு நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா இந்த பேக்கில் நம்ம ட்ரைபாட் வச்சுக்கிட்டு கொண்டு போகிறதுக்காக ரொம்ப பாதுகாப்பாக தான் இது கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ இதையும் ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற நம்ம ட்ரைபாடை எடுத்து பார்த்துடலாம். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணால் நம்மளுடைய ட்ரைபாட் உள்ள ஒரு பாலித்தீன் கவருக்குள்ளே ரொம்ப சேஃபாக இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே நல்லாயிருக்கு. ரொம்ப பாதுகாப்பாக 2 பாக்ஸ் கொடுத்து அதுக்குள்ளே ஒரு பேக், அதுக்குள்ளே ஒரு பாலித்தீன் கவருக்குள்ளே நம்ம ட்ரைபாட் ரொம்ப பாதுகாப்பாக வந்திருக்கு. இப்போ இந்த கவரை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு சில்வர் கலரில் நம்மளுடைய ட்ரைபாட் இருக்குது. இந்த வீடியோவில் இந்த ட்ரைபாடில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது கிடையாது. ஒரு ட்ரைபாடுடைய அந்த ஸ்பெசிஃபிக்கான பார்ட்ஸ், அதோடைய நேம்ஸ் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒரு இன்ஃபர்மேட்டிவாகவும் இந்த வீடியோ இருக்க போகுது. அதனால் வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ட்ரைபாட் ஒரு 61 inch ட்ரைபாட். ஸோ நல்லா நீளமாகவே இருக்குது. ஒரு பிகினிங் யூடியூபராக இருந்தீங்கன்னா அல்லது வீடியோகிராஃபர் ஃபோட்டோகிராஃபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரைபாட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ட்ரைபாடில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ட்ரைபாடோட கீழ் பகுதியிலேருந்து ஆரம்பிப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப்பிங் லெக். இதை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது தேவையான அளவு எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு லாக் கொடுத்துருக்காங்க, அதாவது லெக் லாக்னு இதை சொல்கிறாங்க. இதை நம்ம லாக் பண்ணிக்கலாம். இப்படி லாக் பண்ணிட்டிங்கன்னா அந்த லெக் மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கும். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம அதோடைய லென்த்தை வச்சுட்டு இப்படி லாக் பண்ணி வச்சுட்டா ஸ்டாண்ட் கிரிப் பண்ணி நிற்கும். மேற்கொண்டு இன்னும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் இந்த லாக்கை அன்லாக் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி இந்த லெக் வரும். அதையும் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா லாக் பண்ணி வச்சுக்கிறோம். 3 லெக்லையும் இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி இருக்கும். ஸோ அது மாதிரி எடுத்துகிட்டு இப்படி லாக் பண்ணிட்டிங்கன்னா எந்த ஒரு அசைவும் இல்லாமல் இருக்கும். நமக்கு தேவையான உயரத்துக்கு இந்த லெக்கை அட்ஜஸ்ட் பண்ணி லாக் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே பாருங்கள், இதுக்கு பேர் எம்ப்ரேஸ் லாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மூவ்மெண்ட், அதாவது இப்படி மடக்கிறோம் பார்த்தீங்களா ட்ரைபாடை, இந்த ட்ரைபாடை மடக்கும் பொழுது அதை லூஸ் பண்ணிட்டு மடக்கலாம். இப்படி கீழே வைக்கிறோம், டக்குன்னு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த லாக்கை நம்ம லாக் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டிங்கன்னா எம்ப்ரேஸுங்கிறது மடங்காமல் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ட்ரைபாடோட ஹேண்டில். இப்படி தூக்கிட்டு போய் நம்ம எங்கே வேணால் வச்சுக்கலாம். அதுக்காக இந்த ஒரு வசதியை கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டெடியாக கிரிப்பாக ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் கிராங்க் ஹேண்டில் லாக். இதை லூஸ் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய கிராங்க் ஹேண்டில் நீங்கள் இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா சென்டரில் இருக்கக்கூடிய சென்டர் காலம் எலிவேட்டர் அது ரைஸ் ஆகும். அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு தேவையான ஹைட்டில் வச்சுட்டு இப்படி லாக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது நகராமல் இருக்கும். நம்ம 61 inch ட்ரைபாடை எந்த அளவுக்கு உயரம் நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இதை லாக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதை லூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா மறுபடியும் அது பழைய பொசிஷனுக்கு வந்துடும். நம்ம கிராங்க் ஹேண்டில் பழைய நிலைமைக்கு வச்சுட்டு போகலாம், மறுபடியும் லாக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேனிங் லாக் நட். மேலே இருக்க ஹெட் பொசிஷனில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பேன் ஹேண்டில் இருக்கும். அந்த ஹேண்டிலை ரொட்டேட் பண்ணுறதுக்கும் டைட் பண்ணுறதுக்கும் இந்த பேன் ஹேண்ட்லிங் நட் பயன்படுது. அதாவது நீங்கள் ரொட்டேட் பண்ணுறத எந்த அளவுக்கு ரொட்டேட் பண்ணிவிட்டு அது மூவ்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி திருகிட்டிங்கன்னா அது அந்த இடத்துலையே லாக் ஆகி நின்றுக்கும். ஸோ நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அது திரும்பாமல் இருக்கும், அதாவது ரொம்ப ஸ்டெடியாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சைல்ட் டில்ட் லாக் நட். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே இருக்கிற ஹெட் பகுதி நம்ம அன்லாக் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் 2 நட் கொடுத்துருப்பாங்க.
பாருங்கள் உங்களுக்கு தெரியும், இது யூனிவர்சல் நட். இது எதுக்குன்னு கேட்டால் நம்ம டிஎஸ்எல்ஆர் கேமராவோ அல்லது நம்ம மொபைல் கூட வைக்கக்கூடிய மொபைல் ஹோல்டர் அதையும் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய ஃபோட்டோவோ வீடியோவோ வெர்டிக்கல் மோடில் எடுக்கிறதுக்கு இந்த பொசிஷன் பயன்படுது. சப்போஸ் நம்ம யூடியூப்பில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய 16:9 ரேஷியோவில் எடுக்கணும்னா மறுபடியும் இதை லாக் பண்ணி இந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம நார்மலாக யூடியூப் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு நட் கொடுத்துருக்காங்க, யூனிவர்சல் நட் இதுக்கு பேர். அதில் வந்து நம்ம மொபைல் ஹோல்டரையோ அல்லது டிஎஸ்எல்ஆர் கேமராவையோ இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பபுள் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. நம்ம தரையில் வச்சுருக்கக்கூடிய ட்ரைபாட் வந்து சரியான பொசிஷனில் இருக்கா அதில் பார்த்துக்கலாம். இப்போ இந்த நட்டில் நம்மளுடைய மொபைல் ஹோல்டரை ஃபிக்ஸ் பண்ணி அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இந்த ட்ரைபாட் ஆர்டர் பண்ணும் பொழுது இந்த மொபைல் ஹோல்டரை தனியாக தான் நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். இந்த ட்ரைபாட் கூடவே இது வரலை. இதோடைய ப்ரைஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ருபீஸ் தான். ட்ரைபாட் ரேட் வந்து என்னன்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த நட் ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு இதில் ஒரு ஹோல் இருக்குது, சைட்லேயும் ஹோல் இருக்குது. ஸோ நம்ம மொபைலை வெர்டிக்கலில் வேணுமோ இல்லை ஹரைசாண்டலில் வேணுமோ அந்த மோடில் எப்படி வேணுமோ நம்ம வச்சுக்கலாம், அதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு யூடியூப் வீடியோஸ் எடுக்கிறதுக்காக நம்ம வாங்கியிருக்குங்கிறனால அந்த பொசிஷனில் இந்த மொபைல் ஹோல்டரை நான் வச்சு டைட் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த நட்டை இந்த ஹோலில் வச்சு நம்ம டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மொபைலை அதில் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடியே சொன்னது போல் ஒரு பபுள் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு பேர் பபுள் லெவல். அதாவது நம்ம தரையில் சமமாக வச்சுருக்கோமா நம்ம ட்ரைபாட் அப்படிங்கிறத கணிக்கிறதுக்காக அது கொடுத்துருக்காங்க. அந்த பபுள் நடுவில் இருந்துச்சுன்னா சமமான பகுதியில் நம்ம வச்சுருக்கோன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ட்ரைபாடை பாட்டம்லேருந்து டாப் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டோம். இதோட ஃபீச்சர்ஸ் என்ன, இதோடைய நேம்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஹோல்டர் அட்டாச் பண்ணி எப்படி இருக்கு பாருங்கள், ரொம்ப கம்பீரமாக நின்றுட்டு இருக்கு நம்ம ட்ரைபாட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண தட்டி விட்ருங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.